ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, எதுவும் யோசிக்காம உன் சாயப்பாவின் கைகளை தொட்ட உன் கைகளில் நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தியையும் வெற்றியையும் அப்படியே முழுவதுமாக ஒப்படைக்கிறேன் என் செல்லமே. நீ கவலைப்பட வேணாம். எப்பவும் வாழ்க்கையில் கவலைகளும் குழப்பங்களும் கஷ்டங்களும் வெறுப்புகளும் இன்னல்களும் துன்பங்களும் எது வந்தாலும் உனக்காக நான் வந்து நிற்பேன்னு சொல்லி இருக்கேன் தானே. இதோ இப்போது வருத்தத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்து வரும் உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத வகையில் உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தர்றதுக்காக வந்துட்டேன். மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் என்ன நடந்தாலும் உன் கூட நான் இருப்பேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன். நீ நம்புனா போதும். லாபமோ நஷ்டமோ உன் கூட நான் இருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சிடறேன். மானமோ அவமானமோ எல்லா சூழ்நிலைகளிலும் நீ தலை குனியாமல் உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் என் செல்லமே. வெற்றி தோல்வி என எல்லா சூழ்நிலைகளையும் உன் கூட இருக்கிற உன் சாயப்பா நிம்மதி இழந்த உன்னுடைய நெஞ்சத்திற்கு அமைதியையும் நிதானத்தையும் பொறுமையையும் மௌனத்தையும் தனிமையும் கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கேன். எப்போதும் இனி உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன்னு என்ன நம்பு. நீ என்னவோ உன் பிரச்சனைகளை பற்றியே பெருசாக சிந்திச்சுக்கிட்டு இருக்க. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதை மறந்துட்டியா? நீ எதை சிந்திக்கிறியோ அதுதான் உன்னை சுற்றி நடக்கும்னு. நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கனால இப்படி நடந்துடுச்சே அப்படி ஆகிடுச்சேன்னு கஷ்டத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கனால மீண்டும் மீண்டும் நடக்கிறதும் அதுக்கு சாதகமாக அதை சுற்றி அதுக்கேற்றார் போல பிரச்சனையாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல பிரச்சனைகளுக்கான தீர்வையும் குழப்பங்களுக்கான முடிவையும் பற்றி யோசி. உன் கண்ணெதிரிலேயே உனக்கான எல்லா நல்ல வாய்ப்புகளையும் சந்தோஷமான செய்திகளையும் நான் காட்டுவேன் என் செல்லமே. என்ன நடந்தாலும் முயற்சி செய்கிறதையும் முன்னேறி போகிறதையும் மட்டும் நிறுத்திக்க வேணாம். நீ சாதிக்க பிறந்த குழந்தை அல்லவா? உன் வாழ்க்கை சூழ்நிலைகளை பார்த்து தயங்கி நிற்க வேணாம். எவ்வளவு பெரிய புயல் அடித்தாலும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் புயல் நின்று தானே ஆகணும். எவ்வளோ நேரம் அடிக்கட்டும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் 4 மணி நேரம் 6 மணி நேரம் எவ்வளோ நேரம் வந்தாலும் ஒரு கட்டத்தில் புயல் நின்று தானே ஆக வேண்டும். அதே போல் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துயரமும் எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அது நிச்சயமாக முடிஞ்சு போகத்தான் போகுதுன்னு தைரியமாக இரு என் செல்லமே. மிகுதியாக உனக்கு ஏதாவது கிடச்சிட்டா அது உனக்கே தகுதி இல்லாததாக போய்விடும் என்றுதான் எல்லாத்தையும் அளவோடு உனக்கு பார்த்து பார்த்து அன்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கு நீ கொடுக்கறது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஏன்னா நீ நல்லதை தான் கொடுப்பன்னு எனக்கு தெரியும். ஆனால் மற்றவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காத ஆளாக நீ இருந்துக்கோ. உன்னுடைய பல பிரச்சனைகளுக்கு காரணமே நீ உன்னை நம்புவதை விட அதிகமாக மற்றவங்களை நம்புறதும் அவங்க பேச்சை கேட்குறதும் அதை கேட்டு பயப்படுறதும் தான் என் செல்லமே. அடுத்தவன் 1000 சொல்லுவான், உனக்கு நான் புத்தியை கொடுத்துருக்கேன் தானே. மற்றவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டு அப்படியே நம்பாமல் உண்மை என்னங்கிறத சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆளாக நீ இரு. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நீ எவ்வளவுக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவுமான அமைதியும் நிம்மதியும் உனக்குள்ள உண்டாகும். அமைதியாக செல்லுகிற நதியைப் போல எப்போதும் நல்லதை நினச்சி நல்லதை செய். கெட்டது எல்லாமே குப்பைகள் போல தானாக ஒதுங்கிவிடுமேன் செல்லமே. எனக்கு எதுவுமே நடக்கலையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மட்டுமல்ல, இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குது. அதனால் முதல்ல புலம்புறதை நிறுத்திட்டு உன் அறிவை வச்சு நீ ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய். உனக்குள்ள நீ எப்படி யோசிக்கிற, உன்னை பற்றி நீ என்ன உனக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுத்துருக்கன்னு முதல்ல பாரு. மற்றவங்க பார்வையில் நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகலாம் என் செல்லமே. உன் துன்பங்களுக்கு இங்கே மரியாதை கிடையாது. நீ தோற்று போட்டினா உன்னை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீ ஜெயிச்சினா உன்னுடைய வெற்றிக்கு இங்கு மரியாதை கிடைக்கும். முதல்ல தயங்குறதையும் கலங்குறதையும் பயப்படுறதையும் விட்டுட்டு வெற்றிக்காக வேலை செய்ய ஆரம்பி என் செல்லமே. நீயாகவே வாழ நினச்சினா மகிழ்ச்சிக்கு நிச்சயம் எல்லையில்லாமல் நிம்மதியாய் வாழ்வாய்.